நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வாய்ஸ் ஆஃப் வாசவி பை வாசவி விஜயன் ஃப்ரம் துறையூர். தலைவாழை இலை போட்டு அதில் உப்பு, ஊறுகாய், கூட்டு, பொரியல், சாதம், சாம்பார், ரசம், பாயசம், அப்பளம், வடை அப்படின்னு அது ஒரு ஆர்டரில் அடுக்கி விருந்துகள்லையும் விசேஷ தினங்கள்லையும் பரிமாறி ரசித்து ருசித்து சாப்பிட்றது நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட இன்றியமையாத பழக்கமும் கூட. ஆமாம், இந்தியர்கள் ஏன் உணவை கையில் சாப்பிட்றாங்க? அதை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா? கைகளில் உணவு பிசைந்து சாப்பிடுவதில் தனி ருசி இருக்கிறது. நம்ம இந்தியர்களுக்கு எத்தனை விலை உயர்ந்த ஸ்பூன்களில் சாப்பிட்டாலும் கைகளில் பிசைந்து சாப்பிட்டால்தான் உண்ட திருப்தி இருக்கும். அந்த திருப்தி எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆயுர்வேதம் நம் கைகளில் தான் உடலின் மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லுது. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொன்றை சொல்கிறது. அதாவது கட்டை விரல் நெருப்பையும், ஆள்காட்டி விரல் காற்றையும், நடுவிரல் ஆகாயத்தையும், மோதிர விரல் நிலத்தையும், சிறு விரல் நீரையும் கொண்டிருக்கிறது. இவை மூன்றையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடும்போது உணவின் சுவை மூளையை எட்டுகிறது. அந்த உணவை தொடும் உணர்வு கவனச்சிதறல் இல்லாமல் உணவின் ருசி, மனம் அறிந்து உண்ண வைக்கும். இதை தவிர ஜீரண சக்தியை அதிகரிக்கும். நம்ம உள்ளங்கைகளில் நார்மல் ஃப்ளோரா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்குது. அது சுற்றுச்சூழல் பாதிப்பால் உட்செலுத்தப்படும் சில கிருமிகளை அழிக்க வல்லது. அதே போல அந்த கிருமியால் வாய், தொண்டை மற்றும் குடல் ஆகியவை எல்லாம் பாதுகாக்கப்படுகிறது. கூடவே இது ஜீரண சக்தியையும் அதிகரிக்கும். அதிகமாக உணவு உட்கொள்வதை தவிர்க்கலாம். பொதுவாக கைகளில் சாப்பிட்றப்போ மெதுவாகவே சாப்பிடுவோம். அதனால் நீங்கள் மென்று உண்ணும்போது வயிறு அதை விரைவாக ஜீரணித்துவிடும். அதனால் உங்களுக்கும் அந்த உணவு போதுமானதாக இருக்கும். இதனால் அதிகமாக உணவு உண்ண முடியாது. அதே போல நாம் கைகளை குவித்து சாப்பிட துவங்கும் போதே மூளை நம் உடலுக்கு ஜீரண சக்திக்கான கட்டளையை அனுப்பிவிடும். உடனே கல்லீரலும் ஜீரண சக்திக்கான ரசாயனத்தை உற்பத்தி செய்ய ஆரம்பித்துவிடும். கைகளில் சாப்பிடுவது உடல் தசைகளுக்கான உடற்பயிற்சி போன்றது. அதனால உடல் நோய்கள் வராது. இரத்த ஓட்டம் சீராகிறது. உடல் சுறுசுறுப்பு அடைகிறது. உடல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இரத்த கொதிப்பு நோயும் குறைவதாக கூறப்படுகிறது. பல நோய்கள் கைகள் மூலமா உடலுக்கு பரவுகிறது. அதனால குறைந்தது உணவு உண்பதற்காகவே ஒரு நாளைக்கு நாம 3 தடவையாவது கைகளை கழுவுற பழக்கம் நம்ம கொண்டிருப்போம் இல்லையா? அதனால அந்த கைகளின் மூலமாக பரவும் நோய்களும் நமக்கு தடுக்கப்படுகிறது. நோய் தொற்று கிருமிகள் அழிந்து போகும். இதனால இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகள் போன்ற இடங்கள்லையும் கைகளால் தான் உணவை உட்கொள்கிறார்கள். அமெரிக்காவிலும் கைகளில் உண்பதால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கைகளில் உண்ண பழகி வருகிறார்கள் நம்மை பார்த்து. அதே போல அமெரிக்க ரெஸ்டாரண்ட்டுகளில் கிடைக்கக்கூடிய இந்திய உணவுகள், மெக்சிகன் உணவுகள், மத்திய கிழக்கு உணவுகளை அமெரிக்கர்கள் உண்ணும்போது கைகளில் தான் உண்ணுகிறார்கள். என்னங்க, கைகளில் பிசைந்து சாப்பிட்ற பெருமையும் அதோட உன்னதத்தையும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?